Whirlpool fridge 7 அடிக்கு மேலே உயரமாகவே இருக்குது. Whirlpool மாடல் ஐஸ்கிரீம் வைக்கிறது. மேல் டோரில் வந்து லைட் கிடையாது. 2 மினிட்ஸில் ஐஸ் ரெடி ஆகிடுன்னு இருக்காங்க. நல்ல சில் இருக்குது. திறந்தோடனே பயங்கர சில் வருது. செகண்ட் டோர். இந்த டோரில் நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோடு நல்லா இருக்குது. ஸ்லாப்ஸும் நல்லா இருக்குது. சைட் டோர் நிறைய ஸ்பேஸோடு நல்லா இருக்குது. கீழே ஃப்ரூட்ஸ் அண்ட் காய்கறி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டீல் மெட்டல் பாடி ரொம்ப ஹெவியாகவும் பார்க்கறதும் சூப்பராக இருக்குது.